ஹாய் விவஸ் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம் சூரிய மண்டலத்துக்குள் நுழைந்த 3I ATLAS இன்டர்ஸ்டெல்லார் வால் நட்சத்திரம். நாசா விஞ்ஞானிகள் அதிர்ச்சி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரிய மண்டலத்துக்குள் நுழைந்த 3I ATLAS நமது சூரிய குடும்ப வான்வெளி மண்டலத்துக்குள் 3I ATLAS இன்டர்ஸ்டெல்லர் வால் நட்சத்திரம் நுழைந்துள்ளதாக நாசா விஞ்ஞானிகள் தெரிவிச்சிருக்கிறாங்க. கடந்த ஜூலை 9 சிலியிலுள்ள அட்லஸ் தொலைநோக்கி மூலம் 675 மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் இந்த வால் நட்சத்திரம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த வால் நட்சத்திரம் மணிக்கு சுமார் 2,10,000 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிப்பதாகவும் வரும் அக்டோபர் மாதம் சூரியனுக்கு மிக அருகில் வரும் என்றும் அடையாளப்படுத்தியிருக்கிறாங்க. மிகவும் தொலைவில் உள்ள வால் நட்சத்திரத்தால் பூமிக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது எனும் மேலும் அறிவிச்சிருக்கிறாங்க. ஓகே வியூவர்ஸ், நாங்கள் அடுத்த ஒரு அழகான வீடியோ சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்